வணக்கம், வெல்கம் டு பாக்யா சமையல். இன்னைக்கு நம்மளோட ரெசிபி கொள்ளு குழம்பு. இந்த கொள்ளு குழம்பை நம்ம இன்னைக்கு கர்நாடகா ஸ்டைல்ல செய்ய போறோம். இது குளிர்காலத்துல, அதுக்கப்புறம் நமக்கு கோல்டு பிடிச்சிருக்க சமயத்துல இந்த கொள்ளு குழம்பு செஞ்சு சாப்பிடும் போது நமக்கு கோல்டு வந்து சீக்கிரமாவே சரியாயிடும். ஸோ வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்னைக்கு கொள்ளு குழம்பு செய்யறதுக்கு நான் 1/2 கப் கொள்ளு எடுத்திருக்கீங்க. இப்போ இதை பேன்ல சேர்த்துட்டு மிதமான தீயில ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கொள்ளெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த கொள்ளை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கர்ல நம்ம வாஷ் பண்ணி எடுத்திருக்க கொள்ளை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, அப்புறம் 2 கப் தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நம்ம குக்கரை மூடி இதை ஒரு 3ல இருந்து 4 விசிலுக்கு வேக வச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம கொள்ளை வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். கொள்ளு குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்றதுக்கு ஜார்ல 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 50 கிராம் பூண்டு, 3ல இருந்து 4 மிளகாய் வத்தல், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கொஞ்சம் கொத்தமல்லி, நம்ம வேக வச்சிருக்க கொள்ளுல பாதி அளவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து அரைச்சாச்சுங்க. பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சதோட வாசமே ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து நம்ம இந்த குழம்பை செய்ய ஆரம்பிச்சிடலாம். குழம்பு செய்யறதுக்கு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதுல 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 கப் பொடியா நறுக்குன சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க கொள்ளு பேஸ்ட்டை சேர்த்திட்டு இதுல இருக்கிற பச்சை வாசம் போற அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வதக்கிக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம பேலன்ஸ் வச்சிருக்க வேக வச்ச கொள்ளு தண்ணியோட சேர்த்துட்டு இதுல கலந்துக்கலாம். இதுக்கு தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு இன்னும் இதுல இருக்க பச்சை வாசம் போற அளவுக்கு ஒரு 5ல இருந்து 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்புல இருக்க பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ கடைசியா இதுல கொஞ்சமா மல்லித்தலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல ஒரு காரசாரமான கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்ல சுட சுட சாதத்தோட அப்புறம் ராகி களியோட ஒரு சூப்பரான காம்பினேஷன். இதை கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாக்யா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.